பறவைகளின் பெயர்கள். புறா, டவ், மரங்கொத்தி, உட்பெக்கர், பஞ்சவண்ண கிளி, மக்காவ், கடல் புறா, சீகல், பெரும் பூநாரை, கிரேட்டர் ஃப்ளமிங்கோ, பச்சப்பட்டி மரங்கொத்தி, கிரீன் பேர்ட் உட்பெக்கர், சிட்டுக்குருவி, ஹவுஸ் ஸ்பேரோ, ஆந்தை, அவுல், கூகை ஆந்தை, பேன் அவுல், பட்டைவால் மூக்கன், பார்க் டெயில் கோட்விட், பேசாத அன்னம், மூட் ஸ்வான், ஆக்கேம், கிரேட் கிரவுண்ட் கிரேன், பச்சை வண்ணக்கிளி, மக்காவ், வடக்கு கானட், நார்த்தன் கனட், ஆம்பல் நிறவாத்து, கிரே லெக் கூஸ், வண்ணாத்தி குருவி, ஓரியண்டல் மேக்பி ராபின், வெள்ளை மயில், ஒயிட் பீகாக், காட்டுவாத்து, மலாட், தவிட்டுக்குருவி, yellow billed warbler, அமெரிக்க பூநாரை, அமெரிக்கன் ஃப்ளமிங்கோ, காதல் கிளி, பட்ஜிகர், வெள்ளை கூழைக்கடா, கிரேட் ஒயிட் பெலிகன், வெள்ளை கொக்கு, ஈஸ்டர்ன் கிரேட் எக்ரெட், கருந்தலை கடற்காக்கை, பிளாக் ஹெடட் கல், அமெரிக்க பொன் கூம்பளவு சில்லை, அமெரிக்கன் கோல்ட் ஃபின்ச், கடல் புறா, கல், சேவல், ரூஸ்டர், சிவப்பு கால் பூபி, ரெட் ஃபூட்டட் பூபி, சேனல் பில் டக்கன்,
பில்ட் டக்கன். வாத்து டக். மயில் பீகாக். காகம் crow. கிளி parrot. காடை குயில். குயில் கோயல். மரகத புறா காமன் எமரால்டு டவ். அண்டங்காக்கை காமன் ராவன். வெள்ளை அரிவாள் மூக்கன் பிளாக் ஹெட்டட் ஐபிஸ். காண்டாமிருக இருவாச்சி ரினோசரஸ் ஹார்ன்பில். வெண்தலை கழுகு பால்ட் ஈகிள். அரசவால் ஈ பிடிப்பான் இந்தியன் பாரடைஸ் ஃப்ளை கேச்சர். கரண்டி வாயன் யுரேஷியன் ஸ்பூன்பில். தூக்கணாங்குருவி வீவர் பேர்ட். மீன் கொத்தி ரிவர் கிங்ஃபிஷர்ஸ். கொண்டலாத்தி யுரேஷியன் ஹூப்பு. சாம்பல் நாரை கிரே ஹெரோன். மஞ்சள் மூக்கு நாரை பெயிண்டட் ஸ்டார்க். ஓசனிச் சிட்டு ஹம்மிங் பேர்ட். கௌதாரி டபுள் பேண்டட் சாண்ட்க்ரூஸ். கிவி கிவி. மைனா மைனா. காட்டுப் பஞ்சுருட்டான் ப்ளூ பேர்டட் பீட்டர். மணிப்புறா ஸ்பாட்டட் டவ். அமெரிக்க வெள்ளை நாரை அமெரிக்கன் ஒயிட் பெலிகன். ஆஸ்திரேலிய நாரை ஆஸ்திரேலியன் பெலிகன். கூழைக்கடா பெலிகன். அரச பென்குயின் கிங் பென்குயின். தீக்கோழி மசாய் ஆஸ்ட்ரிச். ஃப்ரிகேட் பறவை
frigate bird, Victoria rifle bird, Victoria's rifle bird, male, Victoria rifle bird, Victoria's rifle bird, female, Paradise rifle bird, Paradise rifle bird, பிணந்தின்னி கழுகு, vulture. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.